गुड ईवनिंग फ्रेंड्स नंबर सीरीज टापिक फर्स्ट वीडियो वह बेसिका फार्मला पातम इंस्टिट्यूट वे नंबर सीरीज टेस्ट कोशन आंसर पाकल कोशन टीएनपीएस प्रीवियस इयर कैट कोशिन्सु ना कवनी फर्स्ट कोशन पांग माइनस वन लेस देन आर लेस देन आर वन एनिल मुडिविली वरे पेरुक्कु तोडरिन कूडुदल एन्ना अदु सोल्लिरुक्कांग इत फार्मुला जामेट्रिक सीरीज और जीपी टू फोर एट इप्ड इंफिनिटी वे सम ऑफ इंफिनिटी टर्म फार्मुला ए बाय वन माइनस आर फोन वीडियो सुटो ऑप्शन सी टीएनपीएस कैट क्वेश्चन अत क्वेश्चन पाला बेसिक लेवल अत वीडियो कुछ टफान कोशिन्सा पाक रहा कोशन इफ द प्राक्ट आफ फोर कंसिक्यूटिव टर्म्स इन जीपी सिक्स ट्वेंटी फाइव फाइंड द फर्स्ट टर्म इतने नोट्स एड़ें सम तुम कापर वरीसिन अत ना उपरूती इन मुदल उ जीपियो जेनरल फॉर्म एमा एआर कमा एआर स्क्वायर एआर क्यूबा इत नालू नालू टेम वाला ए दाँ कस्ट टेम एना वो प्राक्टा वो ए इंटू एआर इंटू एआर स्क्वायर टू एआर अंत नाल नंबर अंत फार्मेटा टू सिक्स ट्वेंटी फैल एवर फोर इंटू आर पवर सिक्स आर मेल वन वन प्लस टू थ्री थ्री प्लस थ्री सिक्स ए वो नाल टेम ए पवर फोर ईक्वल टू सिक्स ट्वेंटी फै इत को नंबर पांग मिनिमम फैतर तटी फैतर ट्वेंटी फैतर मिनिमम अट्ठा फैंत पवर फोर सिक्स ट्वेंटी फैर फिफ्टीनो अब वैल्यू अधिकमें नमुक इंटर ए पवर फोर आर पवर सिक्स वन आवर फोर ईक्वल टू फवर फोर एक्वल टू फैंता वो फैमा फैमा फाले मल्टिप्ले पड़ा नमुक सिक्स ट्वेंटी फै वो आठ सौ वन स्कोय प्लस टू स्कोय प्लस थ्री स्कोय प्लस टेन स्कोयर ईक्वल टू थ्री एटी फैन टू स्कोय प्लस फोर स्कोय प्लस सिक्स स्कोय प्लस ट्वेंटी स्कोय कटीर फार्मला वह स्कोय प्लस टू स्कोय प्लस थ्री स्कोय नमुको इतमी पाकंबू टू स्कोय प्लस फोर स्कोय फार्मला क्या अब पड़े टू स्कोयर प्लस फोर स्कोयर प्लस सिक्स स्कोयर ट्वेंटी स्कोयर इतनी अल्लाह कामन पांग टू स्कोयर कामन टू स्कोयर इंटू वन दाने प्लस टू स्कोयर इंटू टू स्कोयर प्लस टू स्कोयर इंटू थ्री स्कोयर इप्डी एल्लामें टू स्कोयर मट कामन इतमी कामन पड़ना वेकामा कामन वे टू स्कोय वन प्लस टू स्कोयर प्लस थ्री स्कोयर प्लस टेन स्कोयर वा कोशन को वन स्कोयर प्लस टू स्कोयर प्लस थ्री स्कोयर टेन स्कोयर इनाटा थ्री एटी फैन सुटा अू स्कोयर इंटू थ्री एटी फैन वो थ्री एटी फैंटू फोर इन वो थ्री एटी फैंटू फोर मल्टिप्ले पड़ा तउस फाइव फोर जीरो थ्री एटी फाइव इंटू फोर वो टू सिक्सटीन एटीन फाइव फोर सेवन थर्टी टू थर्टी फोर थ्री वन फाइव फोर जीरो अवलदा नहीं टू स्कोयर फोर स्कोयर प्लस सिक्स स्कोयर पता इन मेरी फार्मा कंफ्यूजा कामन टू स्कोयर फार्मेटे यूस पड़े फार्मा यूस पड़े मारे दाँपा एल वन आरम वन स्कोयर आरम क्यूब आरम आरम इतमारी टूल आरमिका अब आरमचना नहीं फार्मेट वन आरमिक्रे मेरी मतलब सर नेक्स्ट क्वेश्चन पाँ वाट इज द ट्वेंटी फर्स्ट टर्म ऑफ द सीक्वेंस हंड्रेड नाइंटी फाइव नाइंटी ट्वेंटी फाइव इवती ओराव उपरा सीरीस इन सीरी को हंड्रेड नाइंटी फाइव नाइंटी एटी फाइव कुछ फर्स्ट एना टर्म ट्वेंटी वन कस्ट एपिया जीपियान कैपिटो
இது என்ன இருக்கு பாருங்கள், 195 அஞ்சஞ்சா குறைஞ்சிட்டே போகுது. இப்போ இது என்னது, இது ஏபி தான். இது ஏபினால் ஃபஸ்ட்டு டேம் என்ன, ஏ 100. உனக்கு டிஃப்ரென்ஸ் வேணால் என்ன பண்ணுவோம், டேம் 2 மைனஸ் டேம் 1 தானே ஃபார்முலா. டேம் 2 இதில் என்ன, 95, டேம் 1 100. அப்போ மைனஸ் 5, டி ஈக்குவல் டு மைனஸ் 5, ஏ ஈக்குவல் டு 100. டேம் என்னக்கு என்ன ஃபார்முலா, ஏபிக்கு போன வீடியோவில் பார்த்துருக்கோம், ஏ இன்ட் ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி. இப்போ டேம் 21 தான் நமக்கு வேணும், ஏ என்னது 100 ப்ளஸ்ஸு என் என்ன 21 மைனஸ் 1, டி என்னது மைனஸ் 5. ஐடி போடலாம், 100 21 மைனஸ் 1 என்னது 20 இன்ட்டு மைனஸ் 5, 20 இன்ட்டு 5 என்னது 100 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 5 இருக்கிறதால மைனஸ் 100. அப்போ என்ன வருது, 0. ஆன்சர் வந்துட்டு 21வது உறுப்பு வந்து என்ன ஆகுது, 0 தான். அஞ்சு அஞ்சா குறைஞ்சிட்டே போகுது, இப்படி குறைஞ்சிட்டு அடுத்து 80 ஆகும், அடுத்து 75 ஆகும், இப்படியே போயிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக 21வது உறுப்பு வந்துட்டு என்னது, 0 இருக்கும். அதான் ஆன்சர். அடுத்த என்ன கொடுத்துருவாங்க, 1² மைனஸ் 2² ப்ளஸ் 3² மைனஸ் 4². இதுக்கு வந்துட்டு ஒரு ஃபார்முலா இருக்குது, என்னென்னா இந்த மாதிரி சீரீஸ்க்கு. ஆக்சுவலாக நம்ம என்ன பார்த்துருப்போம், 1² ப்ளஸ் 2² ப்ளஸ் 3² ப்ளஸ் 4² தானே பார்த்துருப்போம். இதுக்கு என்ன ஃபார்ம், என் இன்ட்டு என் ப்ளஸ் 1 2n ப்ளஸ் 1 பை 6 பவுட் பார்த்துருக்கோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க, 1² மைனஸ் 2² ப்ளஸ் 3² மைனஸ் 4² கொடுத்துருப்போங்க. ஸோ இதில் என்ன பண்ணும், இதுக்கு ஃபார்மா என்னென்னா மைனஸ் என் இன்ட்டு என் ப்ளஸ் 1 பை 2. இதான் ஃபார்மா, நோட் பண்ணிக்கங்க. என் என்ன இல்லை 40, இப்போ மைனஸ் 40 41/2 கேன்சல் பண்ணால் 2 40 டிவைட் பண்ண என்ன வரும், 20 வருமா. என்ன வருது, மைனஸ் 20 இன்ட்டு 41 என்ன கிடைக்குது, 41 இன்ட்டு 20 என்ன அது 28 மைனஸ் 280 மைனஸ் 820 அதுதான் ஆப்ஷன். அடுத்த கொஷின், இந்த ஃபார்மா நோட் பண்ணிங்க, அந்த கொஷினுக்கு இந்த ஃபார்மா தெரிஞ்சால் தான் போடலாம். அடுத்த கொஷின், 2² ப்ளஸ் 3² ப்ளஸ் 20² என்ற தொடர்களின் கூடுதலை காணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, 2² ப்ளஸ் 3² ப்ளஸ் 20² என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும், 1² ப்ளஸ் 2² ப்ளஸ் 3² 20² வரைக்கும் ஃபார்முலா தெரியும். அதுக்கு என்னது, என் இன்ட்டு என் ப்ளஸ் 1 2n ப்ளஸ் 1/6. இங்கே என்ன வந்து என்ன 20யா, 20 21 2 இன்ட்டு 20 ப்ளஸ் 1/6. இது சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வருது, 20 இன்ட்டு 21 இங்கே 20 இன்ட்டு 2 என்ன வருது, 40 40 ப்ளஸ் 1/6. 20 இன்ட்டு 21 20 இன்ட்டு 21 டு 41/6. இது சிம்பிளி பண்ணால் என்ன வருது, 3 வகுத்து என்ன வரும், 2. இது 7 3 21, அடுத்தது 2 10. நமக்கு என்ன கிடைக்குது, ஈக்குவல் டு 10 × 7 × 41. சிம்பிளி 70 × 41 வருதுங்களா, 41 × 70 என்ன வருது, 7 × 7 = 28, 2870 வருது. இது வந்து என்னது, 1² ப்ளஸ் 2² ப்ளஸ் 3² நமக்கு என்ன கேட்குறாங்க, 2² ப்ளஸ் 3² தான் கேட்குறாங்க, ஒன்றும் இல்லை. அது மாதிரி கேட்டால் இந்த 1² மைனஸ் பண்ணிக்கணும், 1² மைனஸ் பண்ணால் என்ன வரும், 1 தானே, 1² கூட 1, இப்போ 2869 அதான் ஆன்சர். இந்த 2 வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, ஃபஸ்ட்டு 1² 20 வரையும் கண்டுபிடிச்சிட்டு அதில் 1 மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2² ப்ளஸ் 3² கிடச்சிடும். 2870 கண்டுபிடிச்சிட்டு இதை போட்டுறாதீங்க தப்பு, இதுதான் போடணும். அடுத்த விஷயம் பார்க்கலாம்,
ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் n உறுப்புகளின் கூடுதல். 2n² + n, அதன் எட்டாம் உறுப்பு எது? சம் டு n டேர்ம்ஸ் ஆஃப் an arithmetic progression இஸ் 2n² + n, தென் 8th டேர்ம் இஸ். கொஷினில் கொடுத்துட்டாங்க, என்ன கொடுத்துட்டாங்க, ஏபின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏதோ ஒரு சீரீஸு, அதில் சம் ஆஃப் அந்த சீரீஸோட சம்மை கொடுத்துட்டாங்க, அந்த வரிசையோட கூடுதலை கொடுத்துட்டாங்க. என்ன 2n² + n கொடுத்துட்டாங்க, இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவுமே கொடுக்கல. உங்களுக்கு 8th டேர்ம் கேட்குறாங்க. டேர்ம் என்னுக்கு என்ன ஃபார்முலா? a + n - 1 × d. a + n - 8 - 1 × d = a + 7d. 8th டேர்ம் அதுதான். அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஏ வேணும் டி வேணும். ஆனால் குஷியில் என்ன கொடுத்துருக்காங்க, இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சம் ஆஃப் n மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம ஏவும் டியும் கண்டுபிடிச்சி இந்த டேர்ம் 8 ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு கிடச்சிடும். இதை வச்சு எப்படி ஏ கண்டுபிடிக்கலாம்? இந்த சம் ஆஃப் n இருக்குல்ல, என்னு போல் 1 போடுங்களா, 1 போட்டால் என்ன வருது? 2 × 1² + 1 2 + 1 3. சம் ஆஃப் 1னா என்ன, அங்கே ஒரே ஒரு டேம் தான் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஒரு டேம் என்ன அப்போ ஏ தான் அது. இப்போ a = 3. அடுத்து சம் ஆஃப் ரெண்டாவது டேம் போட்டு பாருங்கள், அதுக்கு என்ன வருது? 2n² + 2 2 2 × 4 + 2 என்ன வருது? 4 × 2 = 8 8 + 2 = 10. செகண்ட் டைம் என்ன, ஜென்ரலாக இப்போ ஏ இருக்குன்னா அடுத்த டைம் என்ன இருக்கும், a + d தானே. சம் ஆஃப் 2 டேர்ம்ஸ்னால் இப்போ 2 டேம் இருக்கு அர்த்தம், a, a + d 2 டேம் இருக்குன்னு அர்த்தம். 2 டைமே கூட்டினா என்ன வருது? a + a + d 2a + d = 10. நமக்கு ஏ தெரியுமா, கண்டுபிடிச்சிட்டோம், 3 + d = 10. டி தான் நமக்கு வேணும். இப்போ 10 - 6 = 4. இப்போ ரெண்டுமே நமக்கு கிடச்சிச்சு, a³ d = 4. அதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், டேம் 8 = a³ + 7 × 4. 3 + 7 × 4 = 28 28 + 3 = 31. டேம் 8 = 31, அதான் ஆன்சர். இது சிம்பிள் தான், இது ஒன்றும் இல்லை. அப்படியே நீங்கள் வந்துட்டு அதை கொடுத்துருக்கிற எண்ணுக்கு போல 1 × 2 சப்ஸ்டியூட் பண்ணி நீங்கள் போடணும், அவ்வளோதான். அடுத்த விஷயம் நோட் பண்ணிங்க, கொஷின் வேணா நோட்ஸ் எடுக்க டைம் வேணா அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணி கொஷின் எழுதிங்க. முதல் எண் இயல்களின் மிகில் எண்களின் சராசரியை காணுங்க. ஃபைன் த ஆவரேஜ் ஆஃப் ஃபஸ்ட் அண்ட் நேச்சுரல் நம்பர்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. போன வழியில் பார்த்துருப்போம், தி சம் ஆஃப் ஃபஸ்ட் அண்ட் நேச்சுரல் நம்பர்ஸ் என்னது? சம் ஆஃப் ஃபஸ்ட்டு என் நேச்சுரல் நம்பர்ஸ், அதுக்கு என்ன ஃபார்முலா? 1 + 2 + 3 இப்படி போயிட்டே இருந்தால் n × n + 1/2. இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம சம்மு கேட்கல, ஆவரேஜ் கேட்குறாங்க. ஆவரேஜ்னா என்ன? ஒரு 5 நம்பர் இருக்குது, 1 2 3 4 5 இருக்குது. இதுக்கு ஆவரேஜ்னா என்ன? அந்த 5 கூட்டி 5 டிவைட் பண்ணால் வர்றது தான் என்னது ஆவரேஜ். இப்போ இங்கே அதேமாதிரியே மொத்தம் எத்தனை டேம் இருக்குது, n வரைக்கும் டேம் கொடுத்துட்டாங்க, இதோடைய சம்மும் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணோம், மொத்தத்தையும் கூட்டி அந்த சம்மை வந்துட்டு திரும்ப n-ஆல் டிவைட் பண்ணோம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் கிடச்சிரும். இங்கே ஒரு n ஏற்கனவே இருக்குது, அப்போ n ஒன்று கேன்சல் ஆகிடும். இப்போ ஆவரேஜ் என்னவாக இருக்கும், n+1/2. ஆப்ஷன் சி தான் அதுக்கு ஆன்சர். நல்லா கவனிச்சிங்க, ஆவரேஜ் கேட்டிருக்காங்க, சம் கேட்கல. சம்மு நினச்சி இதை அடிச்சிடாதீங்க. அடுத்து 139. நற்பணி செய்த ஒரு சிறுமிக்கு பரிசளிக்க விரும்பி தோட்டக்காரர் சில ஆப்பிள்களை பரிசாக அளிக்க முன்வந்தார். முதல் நாள் 2 ஆப்பிள்களும், இரண்டாம் நாள் 4 ஆப்பிள்களும், மூன்றாம் நாள் 8 ஆப்பிள்களும், நான்காம் நாள் 16 ஆப்பிள்களும் ஏனுமாறு 10 நாட்கள் அளித்தார். 10 நாள் முடிவில் அச்சிறுமி பெற்றுக்கொண்ட மொத்த ஆப்பிள்களில் எவ்வளவு அப்படிங்கிறாங்க. டிட் ஷி கெட் ஃப்ரம் தி கார்னர் ஆஃப் த எண்ட் ஆஃப் த 10th டேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா, இதில் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, என்ன கொடுக்குறாங்க, ஒரு சிறுமிக்கா தோட்டக்காரரு ஃபஸ்ட் நாள் 2 ஆப்பிள் கொடுக்குறாரு, அப்புறம் 4 ஆப்பிள் கொடுக்குறாரு, அப்புறம் 8 கொடுக்குறாரு, 16 கொடுக்குறாரு, இப்போ போயிட்டே இருக்கு. 10th நாள் 10th டேயில் எத்தனை கொடுப்பாங்க?
அப்படின்னு கே 10th டேல எத்தனை கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு வந்துட்டு எப்படி போடலாம் அதை? இது ஃபஸ்ட்டு இந்த சீரிஸ் என்னான்னு பார்க்கணும். இது ஏபியா ஜிபியா? 2 × 2 மல்டிப்ளை ஆகிட்டே போகுது. அப்போ என்னது இது? இது ஜிபி தான். இதில் வந்துட்டு 10th நாளில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்போ டேம் வந்துட்டு என்னது? இதுக்கு என்ன ஃபார்முலா? nth டேம்க்கு ஏஆர் பவர் n-1. இதில் ஃபஸ்ட்டு டேம் வந்துட்டு a = 2 சப்ஸ்டிட் பண்ணுங்கள், நமக்கு டி என் கிடைக்கும். ஏ வந்துட்டு என்னது? 2, ஆறும் 2, n-1, என்ன வந்துட்டு அது 10, 2 பவர் 9. 2 பவர் 9 என்ன வரும்? 2 × 512 வருமா? 512 × 2 என்ன வரும்? 4 × 2 = 1024. இப்போ 10 நாள் முடிவில் இந்த சிறுமி கையில் என்ன இருக்கும்? டிட் ஷி கெட் ஃப்ரம் த கார்டன் ஆர் தி எண்ட் ஆஃப் த 10th டே? 1024 தான் ஆன்சர். அதுக்கு 10th நாள் முடியல, அவங்க கையில் வந்துட்டு என்னது? 1000. ஃபஸ்ட்டு 3 டிஜிட் நம்பர்னால் என்னென்னு அவங்களுக்கு தெரியணும். 3 டிஜிட் நம்பர்னால் என்ன? 1 டிஜிட்னா என்ன? 1, 2, 3 இதுமாரி ஒரு டிஜிட்டில் வர்றது. 2 டிஜிட்னா என்ன? 9 வரைக்கும் 1 டிஜிட்டு, அதுக்கப்புறம் 10, 1 டிஜிட்டு, 0 1 டிஜிட்டு, 11, 12 இப்படி போகிறது 2 டிஜிட்டு. இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகும்? 99க்கு அப்புறம் என்ன வரும்? 100 வருமா? அது எத்தனை டிஜிட்டு? 1, 2, 3 டிஜிட்டு. இதுலேருந்து ஆரம்பித்து 999 வரைக்கும் என்னது? 3 டிஜிட் தான். அதேமாரி 3 இலக்க இயல் எண்களில் 6வது வகுப்புற எண்ணம் மட்டும் கேட்குறாங்க. மொத்தம் எத்தனை நம்பர்னு கேட்குறாங்க. அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? 100 வந்து 6 டிவைட் ஆகாமல் செக் பண்ணோம். 6 ஆச்சுன்னா அதுக்கப்புறம் 6 கூட்டிகிட்டே போகலாம். 6 ஆதான் செக் பண்ணோம். 6 மீதி 4, 6 36 மீதி 4 வருது. ரிமைண்ட் 4 வருது. அப்புறம் என்ன? 100 - 4 பண்ணிங்கன்னா 96. 96 பெர்ஃபெக்டாக வந்துட்டு 6 டிவைட் ஆகும், 100 ஆகாது. 96 + 6 கூட என்ன வரும்? 102. அப்புறம் 102 ஆகும். இப்போ முதல் 3 இலக்கு ஏழுன்னு 6 அளவுக்கு போடுறது 102. அடுத்து என்னவாக இருக்கும்? 102 + 6 = 108. அதுக்கப்புறம் 114 இப்படியே போயிட்டு இருக்கும். கடைசி நம்பர்னால் 999ஆ? 999 6 அளவுக்கு போடுமான்னு பார்க்கணும். 6 39, 6 36, 39 வரும். திரும்ப 36, மீதி என்ன வரும்? 3 வரும். அது என்ன வரும்? ரிமைண்டர் வந்துட்டு 999 மைனஸ் பண்ணினா 996. இதுதான் வந்துட்டு என்ன ஆகும்? 6 டிவைட் ஆகும். லாஸ்ட் நம்பரு 996. தெரிஞ்சு ஃபஸ்ட் நம்பர் தெரிஞ்சு லாஸ்ட் நம்பர் தெரிஞ்சு ப்ரௌடில் இருக்கிற எல்லா நம்பரும் ஓகே. இது இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்? ஏபியா ஜிபியா? இது ஏபி ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ என்ன இருக்காங்க? டோட்டல் நம்பர் ஆஃப் டேம்ஸ் கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை டேம்? அதுக்கு என்ன ஃபார்முலா? ஏபியில் இந்தமாதிரி சீரிஸை கொடுத்துட்டா l-a/d ப்ளஸ்ஸு 1. எல் என்ன? 996 மைனஸ் 102. டி என்னது? 6 ப்ளஸ்ஸு 1. 996ல 102 மைனஸ் 1 என்ன வரும்? 49894. 894/6 + 1. 6 டிவைட் பண்ண என்ன வருது? 4 6 மீது 2 இருக்குது. 24 நம்பர் வந்தால் 149. ஸோ 149 + 1 என்னது? 150. ஸோ மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குது? 3 இலக்கு எண்ணு 6 வகுப்படக்கூடியது 150 நம்பர் இருக்குது. அடுத்த விஷயம் பாருங்கள். 1³ + 2³ + k³ = 44,100. கேயின் மதிப்பு காணுங்கன்னு கேட்டாங்க. நமக்கு என்ன ஃபார்மா தெரியும்? 1³ + 2³ + n³ = என்ன? n×n+1/2 2. இப்போ இங்கே என்ன கருத்தில் என்ன இருக்குது? கே க்யூப்னு இருக்கப்போ k×k+1/2 2, அவ்வளோதான். அதோடய வேல்யூ கொடுத்துட்டாங்க. என்னது? 44,100 கொடுத்துட்டாங்க. அப்போ கே நமக்கு வேணும். k×k+1/2 இந்த ஸ்கொயர் வந்து அந்த பக்கம் போச்சுட்டா என்ன? ரூட் ஆகிடுமா? √44,100. இப்போ என்ன வரும்? இது எப்படி எல்லாம் 441 × 100? இதெல்லாம் வெளியெடுத்தீங்க என்ன வரும்? 21 × 21 வரும்.
ஹண்ட்ரடுக்கு டென் வந்துடும், 210 வருது. இப்போ கே இன்டூ கே ப்ளஸ் ஒன் 2 வந்தால் வந்துச்சுன்னா 2 × 210 ஈக்குவல் டு 410. எப்படி எல்லாம் கே இன்டூ கே ப்ளஸ் ஒன்னு இந்த ஃபார்மேட்டுக்கு 410 கொண்டு வரணும். அது எப்படி எல்லாம் 20 × 20 + 1 இப்படி எழுதிக்கலாமா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 20 × 21 என்ன வருது? 21 × 20 420 வருது. 20 × 20 + 1 எழுதிக்கலாம். இப்போ கே என்னது? கே ஈக்குவல் டு 20. இதை ஃபேக்டரைசேஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலாம்? கே ஸ்கொயர் ப்ளஸ் கே மைனஸ் என்ன வரும்? 420 வரும். ஈக்குவல் டு 0. அதை ஃபேக்டரைசேஷன் பண்ணாலும் கே ஈக்குவல் டு 20 − 21 தான் வரும். 20 − 21 வரும். இப்போ 20 தான் வந்துட்டு ஆன்சர். அட்சம்பாலம் இஃப் ஏ ஈக்குவல் டு 2 power 6 5 அண்ட் பி ஈக்குவல் 2 power 6 4 + 6 3 + 6 2 + 2 power 0 என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் பின் வருவனவற்றில் எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. ஏ பி ஆனது ஏயை விட 1 அதிகம், ஏவானது பியை விட 1 அதிகம், ஏ மற்றும் பி சமம், பி ஆனது ஏயை விட 2 power 4 அதிகம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு கான்செப்ட் வைஸாக பாருங்கள். 2 power 0 + 2 power 1 + 2 power 2 வச்சுப்போம். பி ஈக்குவல் டு ஏ வந்துட்டு 2 power 3 வச்சுப்போம். ஒரு வேலை என்ன வருது? எனிதிங் போர் 0 1 2 power 1 2 2 power 2 வந்து 4 4 + 2 + 1 என்னது? 7. 2 power 3 வந்து 8. ஏ 8 பி 7. இப்போ ஏ ஆனது என்னது? பிஐ விட ஏ ஈக்குவல் டு பி ப்ளஸ் 1 எழுதலாமா? பி என்ன? 7 + 1. இப்போ ஏவானது பிஐ விட 1 அதிகமாக இருக்குது. எதுக்கு? இந்த ஃபார்மெட்டில் இது நீங்கள் எப்படி போட்டாலுமே 2³ அப்படியே போயிட்டு இருந்தாலும் அதுக்கு அடுத்த நம்பர் என்ன தான் இருக்கும்? இந்த மொத்த நம்பரோட 1 அதிகமாக தான் இருக்கும். அப்போ பி தான் ஆன்சர். இது ஃபார்முலா வைஸும் போடலாம். பி கொண்டு என்ன வருது? 2 power 0 2 power 1 2 power 2 2 power 3 போயிட்டுருக்கா. 2 power 64 இது என்னது? ஃபஸ்ட்டு டெம்மா எடுத்து 2 4 8 இப்போ போயிட்டுருக்கு. இது ஜிபி ஃபார்மெட்டில் இருக்கா? இப்போ சம் ஆஃப் என் டேம்ஸ் என்னது? அதாவது சம் தானே கேட்குறாங்க. ஜிபி டேம்னா என்ன ஃபார்முலா? சம் ஆஃப் என் டேம்ஸ். அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் வரும். சம் ஆஃப் என் டேம்ஸ் என்னது? ஏ இன்டூ ஆர் பவர் என் மைனஸ் 1 டிவைட் பை ஆர் மைனஸ் 1. ஆர் என்னது? ஏ வந்துட்டு 1, ஆர் வந்துட்டு 2, என் என்னது? மொத்தம் 65 உருப்படுது. மைனஸ் 1 டிவைட் பை ஆர் வந்துட்டு 2 மைனஸ் 1 என்ன வரும்? 2 power 65 மைனஸ் 1 டிவைட் பை 1 வந்துடும். பி ஈக்குவல் டு 2 power 65 மைனஸ் 1. 2 power 65 என்ன? ஏன்னு சொல்லிட்டாங்களா? அந்த மிஷினை கொடுத்துட்டாங்க. ஏ ஈக்குவல் 2 power 65 டு ஏ மைனஸ் 1 பி ஈக்குவல் டு. இப்போ ஏ ஈக்குவல் டு பி ப்ளஸ் 1 இப்படியும் போடலாம் ஃபார்முலா யூஸ் பண்ணி. நீங்கள் என்ன லாஜிக்காக இப்படி போட்டாலுமே உங்களுக்கு என்னது? ஆப்ஷன் பி தான் வரும். அடுத்து 143 சம். முதல் எண் ஒற்றை இயலின் கூடுதலும் முதல் எண் இயலின் கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல் எண் ஆட் நம்பர்ஸ்க்கு என்ன ஃபார்முலா? என் ஸ்கொயரு. இப்படி போன வழியில் ஃபார்மாஸ் இருக்குது பார்த்துங்க. எல்லாம் ஃபார்மாத்திலாம் அந்த செம்ம போட முடியாது. முதல் எண் இயல்கள் என் இன்ட்டு என் ப்ளஸ் 1/2. இப்போ என் ஸ்கொயர் மைனஸ் ஆட் நேச்சுரல் நம்பர்ஸுக்கும் ஃபஸ்ட் என் நேச்சுரல் நம்பர்ஸுக்கும் தானே டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்க. என்ன பண்ணலாம்? எல்சி படுத்தா 2n² - n (n+1)/2. 2n² - என்னால் உள்ள மட்டும் பண்ணால் n² - n டிவைடட் பை 2n² - n² என்னது? n² - n/2 வரும். இதில் என்ன கவனம் இல்லை எடுங்க. n வந்தால் n - 1/2 இதுதான் ஆன்சர்.
இப்படி தான் போகணும். அடுத்து 144, 3,8,13 என்ற கூட்டுத்தொடரின் முதல் 11 உறுப்பிலும் கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனே சொல்லிட்டாங்க ஏபின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. 3,8,13 சம் ஆஃப் என் டம் இக்குவல் என்னது? n பை 2 இன்டு 2a பிளஸ் n மைனஸ் 1 இன்டு டி. இதை பாருங்கள், இதில் ஏ என்னது ஃபர்ஸ்ட் டேர்ம், டிஃப்ரென்ஸ் வந்து என்னது ரெண்டாவது நம்பர் ஒன்றாவது நம்பர் டிஃப்ரென்ஸு 5. ஓகேவா, அது என்ன வந்துட்டு 11. சம் ஆஃப் 11 டைம்ஸ் இக்குவல் டு 11 பை 2 இன்டூ 2 இன்டூ 3 பிளஸ் என் மைனஸ் 1 என்னது 11 மைனஸ் 1 இன்டூ 5 ஈக்குவல் டு 11 பை 2 2 இன்டூ 3 6. 11 மைனஸ் 1 10 இன்டூ 5 11 பை 2 இன்டூ 6 பிளஸ் 50 வருங்களா? எப்படி போடலாம்? 11 பை 2 50 6 2 டிவைட் பண்ணால் 4 8 28 இன்டூ 11 என்ன வருது? 308. இப்போ சீரீஸில் முதல் 11 உறுப்பினர் 308. எல்லாம் ஃபார்மா தான், நீங்கள் ஃபார்மா தெரியாமல் சம்ஸ்லாம் போட முடியாது. அடுத்து சொல்லுங்க, 1 + 2 + 3 + n ஈக்குவல் டு கேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ 1³ + 2³ அப்படியே டாட் டாட் என் கியூப் என்ன கேட்குறாங்க, அதுக்கு என்ன ஃபார்முலா? 1³ + 2³ + n³ என்ன ஃபார்முலா? என் இன்டூ என் ப்ளஸ் 1 பை 2 ஹோல் ஸ்கொயர். மிஷின் தான் கொடுத்துருக்காங்க. 1 + 2 + 3 + n இதுக்கு என்ன ஃபார்முலா? என் இன்டூ என் ப்ளஸ் 1 பை 2 அது என்னன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இது கேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. டேட்டா எங்கே சப்ஸ்டிட் பண்ண என்ன வரும்? கே ஸ்கொயர். அதான் கே ஸ்கொயர். அப்போ அந்த மாதிரி தான் ஃபார்முலா தெரிஞ்சால் தான் போகணும். 145, ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் டேர்ம் 2 வந்துட்டு 3/5, டேர்ம் 3 வந்துட்டு 1/5, இன்னும் பொது விகிதம் ஆர் கேட்குறாங்க. ஆர் என்னது? ஆர் ஈக்குவல் டு T3/T2. T3 என்ன? 1/5 / 3/5. 1/5 இந்த கிலோமீட்டர் இருக்கிறது மேலே போனால் என்ன ஆகும்? இன்வெர்ஸ் ஆகிடும். 5/3 ஆன்சர் போனீங்கன்னா 1/3 தான் வரும் ஆன்சர். நீங்கள் T2/T3 போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாக வரும், அப்படி போடக்கூடாது. டேர்ம் 3யும் டேர்ம் 2யும் தான் நீங்கள் டிவைட் பண்ணணும். அதேமாதிரி தான் ஏபியில் காமன் டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? டேர்ம் 3யும் டேர்ம் 2யும் தான் மைனஸ் பண்ணணும். T2 - T3 பண்ணக்கூடாது. அடுத்து 147. 147, இப்போ A1 ஈக்குவல் டு -1 தென் ஃபைண்ட் A2 A3. A2வும் A3யும் கேட்குறாங்க. என்ன கொடுத்துருவாங்க கொஸ்டினில்? AN ஈக்குவல் டு AN - 1 / n+2 சொல்லிட்டாங்க. இப்போ வந்துட்டு என்ன கொடுத்துருவாங்க? A1 ஈக்குவல் டு -1 கொடுத்துருக்காங்க. இப்போ A2 வேணும். இப்போ என்னங்கிறத 2 சப்ஸ்டிட் பண்ணணும். A2 ஈக்குவல் டு 2 - 1 / 2+2. 2 - 1 என்ன வரும்? A1 / 4. A1 என்ன கொஸ்டின் கொடுத்துட்டாங்க? அப்போ -1/4. A2 வந்து -1/4. அடுத்து A3 கொடுத்துருக்காங்க. அப்படியே நேரத்தில் என்னுக்கு போல் 3 சப்ஸ்டிட் பண்ணுங்கள். A3 / 1 / 3+2. A3 / 1 2 5. A2 என்னது? கண்டுபிடிச்சிருக்கோம்ல, -1/4 இன்ட்டு 1/5 வச்சிங்க, -1/20. இது A3. இப்போ என்ன வருது? -1/4 -1/20 என்ன? ஆப்ஷன் டி தான். அடுத்த டேட்டா சப்ஸ்டிட் பண்ணி வேண்டியதான் எனக்கு போகலாம். 148 கொஸ்டின் பாருங்கள். த காமன் ரேஷியோ ஆஃப் த ஜிபி, ஜிபியோட காமன் ரேஷியோ கேட்குறாங்க. இப்போ டேர்ம் 1 என்னது? A^m - n. டேர்ம் 2 என்னது? A^m. ரேஷியோ என்ன? T2/T1ஆ? T2 என்ன? A^m. T1 A^m - n. இப்போ என்ன பண்ணலாம்? டினாமினேட்டர் இருக்கிறது மேலே பிரச்சனை என்ன ஆகும்? A^m - n இப்படி ஆகிடுமா? இது ஒரு நம்பரு, இங்கே ப்ளஸ் இருக்கும், மேலே போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். A^m இன்ட்டு மைனஸ் அளவு உள்ள மட்டும் பண்ணுங்க. A^m - m -(-) ப்ளஸ் என் ஆகிடும். இங்கே ப்ளஸ் இருக்குது, -(+) - m. A^m - m - (-m)·A^n எழுதலாம். A^m - m + n, A^m - m - n எழுதலாம்.
டினாமேட்டர் சேமாக இருந்தால் நியூமினேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். எம்மு மைனஸ் எம்மு ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன ப்ளஸ் எம் மைனஸ் எம்மு ஜீரோ ஆகிடும். இன்டூ ஏ பவர் என், இப்போ ஏ பவர் ஜீரோன்னா எனி திங் பவர் ஜீரோ ஒன் இன்டூ ஏ பவர் என் கிடைக்கும். அப்போ ஏ பவர் என் தான் ஆன்சர். இது அதே மாதிரி தான், இஃப் பி கியூ ஆர் எஸ்டிஆர் இன் ஏபி இந்த வேல்யூ ஆஃப் பி மைனஸ் ஃபோர் கியூ ப்ளஸ் சிக்ஸ் ஆர் மைனஸ் ஃபோர் எஸ் ப்ளஸ் டி. இப்போ என்ன சொல்கிறாங்க, பி கியூ ஆர் எஸ்டி ஏதோ ஒரு அஞ்சு நம்பரு அது ஏபியில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது எது வேணா இருக்கலாம், நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன் கம்மா டூ கம்மா த்ரீ ஃபோர் கம்மா ஃபைவ்னு எடுத்துங்கன்னா அது அஞ்சு நம்பரும். இப்போ ஏன் ஒன் டூ த்ரீ ஃபோர் என்ன அது ஏபியில் தானே இருக்குது, அதுக்கு நேர் நேராக எடுத்துங்க. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், பி மைனஸ் ஃபோர் கியூ ப்ளஸ் சிக்ஸ் ஆர் மைனஸ் ஃபோர் எஸ் ப்ளஸ் டி. பி என்னது ஒன்று, ஃபோர் கியூ என்னது டூ, சிக்ஸ் ஆர் த்ரீ மைனஸ் ஃபோர் இன்ட்டு எஸ் என்னது ஃபோர், டி ஃபைவ். அப்படியே சிம்பிளிஃபை பண்ணுங்கள், ஒன் மைனஸ் ஃபோர் இன்ட்டு டூ எயிட், சிக்ஸ் இன்ட்டு த்ரீ எயிட்டீன், ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீன் ப்ளஸ் ஃபைவ். ப்ளஸ்ஸுக்கு நம்மளாம் ஆட் பண்ணுங்கள், நைன்டீன் ப்ளஸ் ஃபைவ் என்னது டுவெண்ட்டி ஃபோர், சிக்ஸ்டீனு மைனஸுக்கு ஆட் பண்ணால் மைனஸ் எயிட் மைனஸ் சிக்ஸ்டீன்னா ஆட் தான் பண்ணோம், மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் தான். ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ. புரியுதுங்களா, நமக்கு பிக்யூஆர்ஸ்ட்டும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. பிக்யூஆர்ஸ்ட்டுக்கு ஏதாவது நம்பர் கொடுத்துக்கலாம், இப்படி இல்லைனா பிக்யூஆர்ஸ்ட் ஏபின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நம்பர் ஏபியில் இருந்தால் என்ன இருக்கும், ஃபஸ்ட்டு வந்து பினா கியூ என்னவாக இருக்கும், பி ப்ளஸ் டியாக இருக்குமா. அடுத்து ஆர் என்னவாக இருக்கும், பி ப்ளஸ் டூ டி. எஸ் என்னவாக இருக்கும், பி ப்ளஸ் த்ரீ டி. டி என்னது, பி ப்ளஸ் ஃபோர் டி. இதான ஜென்ரல் ஃபார்ம் ஏபிக்கு. இதை கூட சப்ஸ்டியூட் பண்ணாலும் திரும்ப உங்களுக்கு என்னது ஜீரோ தான் வரும். சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள் வேணாம், ஏன்னா என்னது ஃபஸ்ட் டைம் பி, அப்போ அடுத்த டைம் என்ன இருக்கும், பி ப்ளஸ் டியாக இருக்கும், அதுக்கு அடுத்தது பி ப்ளஸ் டூ டியாக இருக்கும் ஏபியில். அது புதுவாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருவோம், பேசிக் வீடியோ அதை பாருங்கள். ஏகமா பிகமா சி என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது எனில், த்ரீ பவர் ஏ த்ரீ பவர் பி த்ரீ பவர் சி ஆகவே டேஷ் என்ன தொடர் வரிசையில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம போட்டு தான் பார்க்கணும். இதேமாரி ஏ கமா பி கமா சி ஏதோ ஒரு நம்பர் எடுத்துங்க, ஒன் கமா டூ கமா த்ரீ. இது ஏபியில் இருக்குது. த்ரீ பவர் ஒன் த்ரீ பவர் டூ த்ரீ பவர் த்ரீ என்னவாக இருக்கும் பார்த்தாலே தெரியுது. த்ரீ பவர் த்ரீ த்ரீ பவர் இதில் த்ரீயை மட்டும் பண்ணுறாங்க, அப்புறம் த்ரீயை மட்டும் பண்ணியிருக்காங்க. அப்போ இது என்ன ஜிபி, ஆன்சரு பி கொண்டு ஜிபி. அவ்வளோதான், நோட் பண்ணிக்கங்க. இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.